ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த மூலிகையோட பேர் வந்து நொச்சி இலை. இது சளிக்கு ரொம்ப நல்ல ஒரு மூலிகை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு 2 இலை எடுத்து நல்லா நச்சு அதனோட சாறு எடுத்துட்டு லைட்டாக ஒரு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம குடிச்சிட்டோன்னா கரெக்டாக ஒரு 1 ஹவரில் கிளியர் ஆயிரும். சளி எல்லாம் அப்படியே வாமிட் ஆகி வெளியே வந்துடும். சளி தொல்லை இருக்காது. 90ஸோட ஒரு நல்ல ஒரு மூலிகை இது. சளிக்கு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையை எடுத்து நச்சு அப்படியே குடிக்க வச்சுருவாங்க. 1 ஹவரில் சரியாக போயிடும். ஆமாம், சளி இருமலுக்கு இது ஒரு நல்ல மருந்து. நொச்சி இலை பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.